ஹலோ டூட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் இருக்கிற ப்ரொவிடன்ஸ் மால், அந்த மாலில் பிவிஆர் தேட்டர் இருக்குங்க. ஸோ அந்த தேட்டருக்கு தான் நம்ம ஒரு படம் பார்க்க வந்திருக்கோம். அது என்ன படம்னா, வி கிரியேஷன் தயாரிப்பில் கலைப்புலி தானு வழங்கும் தனுஷ் நடிப்பில் நம்ம செல்வராகவன் இயக்கத்தில் வந்திருக்க நானே வருவேன் தாங்க வந்திருக்கோம். வழக்கமாக ஒரு கதையில் சொல்கிற ஒரு ஊரில் ஒரு ராஜாவுக்கு பதிலாக ஒரு ஊரில் 2 ராஜான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க கதையில். அதுலேயும் அந்த ராஜா, ஒரு ராஜா நல்ல ராஜா, ஒரு ராஜா கெட்ட ராஜாவா. அந்த நல்ல ராஜா எப்படி போகிறாரு, கெட்ட ராஜா எப்படி போகிறான்றதாங்க இந்த கதையே. இந்த படத்தில் ஹோமேஜ்னு சொல்லிட்டு 1995 ஒரு படம் ரிலீஸ் ஆகிருங்க. அந்த படத்தோட ரிசம்பிள்ஸ் இருக்கும். அதேமாதிரி ஜேம்ஸ் வானோட ஹாரர் ஃபிலிமோட ரிசம்பிள்ஸ் இருக்கும். ஜாதகத்தில் பெரிய கண்டம் இருக்குது, அதாவது 2 பேரும் ஒன்றா இருந்தால் ஒருத்தவன் சாவடிச்சிருவான்றதாங்க ஒரு ஜோசியக்கார் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே ஒரு கெட்ட ராஜாவை அந்த ஊர்லேயே விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு நல்ல ராஜா மட்டும் கூட்டிட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அந்த ராஜா 20 வருஷத்துக்கு அப்புறம் வளர்ந்தோடனே அந்த ராஜா எப்படி இருக்காரு, சூப்பராக இருக்காரு, என்ஜாய் பண்ணுறாரு, ஃபேமிலியோடலாம் சந்தோஷமாக இருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவரை வச்சே போயிட்டுருக்குங்க. இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு சீனுங்க, அந்த சீனில் செகண்ட் ராஜா வராரு. இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஹாரர் ஃபிலிமாக நீங்கள் ஒதுக்கிடலாம். செகண்ட் ஆஃப் வந்து என்ன படம்னு எனக்கே தெரியல, என்ன சொல்ல வருதுன்னு எனக்கு தெரியலைங்க. பட் நல்லா ஒரு வழியாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. செல்வராகவனுக்கு கம்பேக்குன்னு சொல்லாங்க. தனுஷ் ஆக்டிங் எப்பயும் போலயே சூப்பராக இருந்துச்சு. படத்தில் அவங்கவுங்க பாட்டு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. யுவன் சொல்லவே வேணாம், அல்டிமேட் அல்ட்ரா லெவலில் இருக்குங்க அவரோட பிஜிஎம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து எல்லாரோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பட் ஏதோ ஒரு இடத்துல என்னமோ மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். பட் ஒன் டைம் வாட்சபிள் மூவி தாங்க. கண்டிப்பாக எல்லோரும் வந்து தேட்டரில் பாருங்கள். வந்து தனுஷ் ஃபேன்ஸ் விசில் பறக்க என்ஜாய் பண்ணுங்கள். கிளைமேக்ஸ் சீனில் தனுஷ் வந்து சிகரெட் வச்சுட்டு நடந்து வர சீனே வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. பட் ஏதோ ஒன்று மிஸ் ஆகும் கிளைமேக்ஸில். ஆனால் செகண்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் நல்லவரா கெட்டவரான்ற மாதிரி இருக்குங்க இந்த டைலாக். பட் நல்லாவே கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோட பெட்டராக பண்ணால் கண்டிப்பாக நானே வருவேன், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அன்டில் தென் டேக் கேர், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.